ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் 1ல் வந்து நான் ஒரு சில 25 சம்ஸ் எடுத்திருப்பேன். அந்த 25 சம்ஸோட கண்டினியூஷன் தான் இது. அது போக நான் பேசிக்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் ட்ரிக்னோமெட்ரி இது தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துக்கோங்க. பிகாஸ் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த பார்ட்டில் எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடலாம் இப்போது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் ஃபார்முலா பேஸ் பண்ணி இதை சால்வ் பண்ணியிருந்திருப்பேன். அதே மாதிரி தான் இதையும் நம்ம பண்ண போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த 20π/40 இல்லை π/40 இதுக்கான வேல்யூ தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து போட முடியும் இல்லையா? பிகாஸ் நான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி sin ஸ்கொயர் a ப்ளஸ் sin ஸ்கொயர் b ஈக்குவல் டு 1 எப்போனா a ப்ளஸ் b இஸ் ஈக்குவல் டு 90 டிகிரியாக இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து இங்கே ஏங்கிறது வந்து 1ஆக இருக்கலாம், பிங்கிறது 89ஆக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். இந்த காம்பினேஷனில் எது வந்தாலும் 1 இல்லையா? இங்கேயே sin ஸ்கொயர் தான் இருக்குது, பட் π/40 அந்த மாதிரி இருக்குது. ஸோ π/40க்கான வேல்யூ என்னன்னு தெரிஞ்சதுன்னா உங்களால் பண்ண முடியும். π 2π 3π 4π அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம இதில் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சா போதும். நம்ம கடைசி இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா பைங்கிறதுக்கு நீங்கள் 180ன்னு எடுத்துப்பீங்க. நார்மலாக 180/40 போடுவீங்க. அப்படி போட்டால் இந்த இடத்துல உங்களுக்கு சால்வ் ஆகாமல் இருக்குல்ல. ஸோ இப்படி உங்களுக்கு அன்ஈவனாக வரதுக்கு நம்ம இந்த இடத்துல போட்டுக்கலாம். இப்படி போட்டிங்கன்னா 20 × π/40ன்னு இருக்கு இல்லையா? இப்படி போட்டால் உங்களுக்கு π/2 வரும். π/2 இஸ் ஈக்குவல் டு 90 டிகிரின்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 19π/40. அதாவது இது 90னா 20π/40 இஸ் ஈக்குவல் டு 90னா அப்போ 19π/40 ப்ளஸ் π/40 இஸ் ஈக்குவல் டு 20π/40 வருமா? ஸோ இப்படி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ π/40 அப்புறம் 19π/40 சேர்த்தா 20π/40 விச் இஸ் 90 டிகிரி. அதே மாதிரி 2π/40 ப்ளஸ் 18π/40 இது ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா 90 டிகிரி வரும். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் அதுக்கு நான் சொல்லியிருந்திருப்பேன் ஆல்ரெடி ஃபார்முலா எப்படி டிரைவ் பண்ணேன்னு. நான் டேரெக்டாக அந்த ஃபார்முலாவே நான் எழுதுறேங்க. எல் லாஸ்ட் வேல்யூ மைனஸ் ஃபர்ஸ்ட் வேல்யூ டிவைடட் பை காமன் டிஃப்ரென்ஸ் ப்ளஸ் 1. இதுதான் வந்து இதில் மொத்தம் எவ்வளோ வேல்யூஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம இந்த வேல்யூ 90 டிகிரி, sin ஸ்கொயர் 90 டிகிரி இல்லையா? ஸோ இதை நம்ம விட்டுரும். பிகாஸ் இதுக்கு ஆல்ரெடி நமக்கு வேல்யூ தெரியும். sin ஸ்கொயர் 90 sin 90 இஸ் 1, sin ஸ்கொயர் 90 1 தான். ஸோ இது வந்து 1 ஆல்ரெடி. நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும் இப்போ கன்சிடர் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இதில் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா லாஸ்ட் வேல்யூ நம்ம என்ன எடுக்க போகிறோம்? 19π/40 இல்லை, ஃபஸ்ட் வேல்யூ π/40 sin ஸ்கொயர் இருக்குது இங்கே. ஓகே, டிவைடட் பை காமன் டிஃபரன்ஸ் வந்து நீங்கள் இந்த sin ஸ்கொயருங்கிறத அவாய்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் டைரெக்டாக. ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ வேல்யூஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். காமன் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா π/40 கரெக்டாக. ஏன்னா இங்கே π/40 ப்ளஸ் π/40 தான் 2π/40. அதே மாதிரி ப்ளஸ் π/40 அந்த மாதிரி தான் போகுது. ஸோ ப்ளஸ் பண்ணும்போது இங்கே π/40 தான் இருக்குது, ப்ளஸ் 1. இதை நீங்கள் போட்டிங்கன்னா 18π/40 டிவைடட் பை π/40 ப்ளஸ் 1 வரும். இங்கே எல்லாமே கேன்சல் ஆனால் 18 ப்ளஸ் 1 19 இருக்குது உங்களுக்கு. ஓகே, 19ங்கிறது டோட்டல் வேல்யூவாக இருக்குது, டோட்டல் கவுண்ட்டு. பட்டு நமக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். sin ஸ்கொயர் π/40 அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு 1 ஆகும் 19π/40. ஸோ ரெண்டு இது சேர்த்து 1 அந்த மாதிரியே கவுண்ட் பண்ணிட்டு போனால் half the value, half of the total தான் வந்து உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். அது 9.5. ஸோ 9.5ங்கிறது இந்த டோட்டல் இதோட சம் வந்து 9.5 ப்ளஸ் 1. இந்த இது வந்து நம்ம ஆட் பண்ணல, இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ப்ளஸ் 1 அப்படி போட்டால் உங்களுக்கு 10.5 வரும். இவ்வளோ தான் ஆன்சர். ஓகே, அடுத்து பார்ப்போம். இது வந்து ஏபிசி ஒரு ஆங்கிள்ஸ் ஆஃப் அ ட்ரையாங்கிள். காஸ் ஸ்கொயர் a + 2 காஸ் ஸ்கொயர் b + 2 இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இது என்னன்னு பார்ப்போம். இப்போது ஏபிசி இஸ் அ ட்ரையாங்கிளோட ஆங்கிள் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா, ட்ரையாங்கிளோட ஆங்கிளுங்கிறப்போ ட்ரையாங்கிளுக்கு 3 ஆங்கிள் தான் இருக்கு இல்லையா? அந்த 3 ஆங்கிள் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஆங்கிள் என்னவா வேணால் இருக்கலாம். பட் அதை நீங்கள் 3த்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது a + b + c இஸ் ஈக்குவல் டு 180. இதுதான் கிடைக்கும். ஓகே, இதுதான் உங்களோட வேல்யூ a + b + c இஸ் ஈக்குவல் டு 180 டிகிரி. இப்போ நீங்கள் இதை பார்த்தோன்னா 180 - c இந்த மாதிரி போடலாம். b + c இஸ் ஈக்குவல் டு 180 - a. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணலாம். நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா இங்கே என்ன வருது? காஸ் ஸ்கொயர் a + b/2 இருக்குங்க. a + bக்கு பதிலாக என்ன 180 - c 180 - c டிவைடட் பை 2 போடுறேன் இல்லையா?
இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா என்ன வருது, காஸ் ஸ்கொயர் 90 மைனஸ் சி பை டூன்னு போடலாமா, அதாவது நான் இங்கே 2ஆல் டிவைட் பண்ணிட்டேன். ஸோ காஸ் ஆஃப் 90 மைனஸ் தீட்டாங்கிறது சைன் தீட்டா, சைன் ஸ்கொயர் சி பை டூ வரும். இல்லை சைன் ஸ்கொயர் சி பை டூ வருதா, 90 மைனஸ் காஸ் 90 மைனஸ் தீட்டா சைன் தீட்டா, அப்போ காஸ் ஸ்கொயருக்கும் அதே தான், சைன் ஸ்கொயர் சி பை டூ. ஸோ இங்கே சைன் ஸ்கொயர் சி பை டூ இருக்கும், இங்கே அதே மாதிரி சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா சைன் ஸ்கொயர் ஏ பை டூ இருக்கும். அதாவது இதில் இல்லாத வேல்யூ தான் நம்ம இங்கே போட்டோம் இல்லையா, அதனால் புரியுதில்ல நான் எப்படி சப்ஸ்டிட் பண்ணேன்ட்டு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஏ ப்ளஸ் பிக்கு பதில் இப்படி போட்டு ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணிட்டேன், இப்படி வந்துடுது எனக்கு. இதை நான் இப்போது இதையும் நான் ஆட் பண்ணலாம், காஸ் ஸ்கொயர் சி பை டூ ப்ளஸ் சைன் ஸ்கொயர் சி பை டூ, காஸ் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா என்ன 1. அதே மாதிரி இதுவும் இங்கே இருக்கிறதும் ஆட் ஆகும், இங்கே இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் ஆட் ஆகும். ஸோ 3 1 வரும், 1 + 1 + 1 which is 3. இதுதான் ஆன்சர் உங்களுக்கு புரிஞ்சதில். அடுத்து போகலாம். ஸோ இப்போது இதில் இந்த மாதிரி 6 வேல்யூ இருக்குது மொத்தம், ஒவ்வொன்றுத்தையும் நம்ம கண்டுபிடிச்சி கடைசியாக கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, கேன்சல் ஆகிற மாதிரி தான் மோஸ்ட்லி கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஆப்ஷனில் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு எப்போவுமே இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே 90 மைனஸ் தீட்டா 180 மைனஸ் தீட்டா அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி மாற்றிப்போம், அதுக்கு தீட்டா வந்து செகண்டாக இருக்க மாதிரி. இங்கே பாருங்கள், இங்கே 90 + ஏ இருக்குது. ஓகே, ஆனால் இங்கே ஏ மைனஸ் 720 ஏ ப்ளஸ் 540 ஏ, அது தீட்டா முன்னாடி வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை தலைகீழாக மாற்றணும்னா சீக்கண்ட் ஆஃப் மைனஸை நீங்கள் வெளியே எடுத்துக்கோங்க, 720 மைனஸ் ஏன்னு வருமா. இந்த மைனஸ் நான் என்ன சொன்னேன், சீக்கண்ட் தீட்டாக்கும் காஸ் தீட்டாக்கும் சீக்கண்ட் ஆஃப் மைனஸ் தீட்டாவும் காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டாவும் சீக்கண்ட் தீட்டா காஸ் தீட்டா, மிச்சம் இருக்குது எல்லாத்துக்குமே உள்ள மைனஸ் வந்துச்சுன்னா அந்த மைனஸ் வெளியே வரும். ஓகேவா, ஸோ இதை வந்து நீங்கள் மைனஸாகவே எடுத்திங்கன்னா சீக்கண்ட் ஆஃப் 720 மைனஸ் ஏன்னு இருக்கா. சீக்கண்ட் ஆஃப் 720 மைனஸ் தீட்டா, 720ங்கிறது என்ன, இந்த ஆங்கிளை பொறுத்த வரைக்கும் 0 360 இங்கே பார்த்துருப்போம், 90 இங்கே பார்த்துருப்பீங்க, 180 இங்கே 270 இருக்கும், 90 90 ஆட் ஆகிட்டே போகும். 720 இங்கே தான் வரும். ஓகே, விச் இஸ் 720 மைனஸ் ஏங்கிறது மைனஸ்னால் இங்கே வரும் இல்லை, இந்த இடத்துல வந்து காசும் சீக்கண்ட்டு மட்டும் ப்ளஸ், ஸோ அப்படியே தான் இருக்கும். சீக்கண்ட் ஆஃப் 720 மைனஸ் ஏவே சீக்கண்ட் ஏ. ஓகே, இதே மாதிரி அடுத்து சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் 540ங்கிறது அது நீங்கள் அப்படியே ஏ ப்ளஸில் தான் இருக்குது, ஸோ 540 ப்ளஸ் ஏன்னு போட்டுக்கலாம். ஆனால் இங்கே 540 எங்கே வரும், 360 இங்கே இருக்குது, ப்ளஸ் ஒரு 90 போட்டிங்கன்னா இங்கே 450 வரும், இங்கே தான் 540 வருது. கரெக்டாக, நான் ப்ளஸ் இன்னொரு 90 போட்டிங்கன்னா 540 இங்கே வரும். 540 இஸ் ஈக்குவல் டு 180 மாதிரி கணக்கு. ஸோ சைன் ஆஃப் 540 ப்ளஸ் ஏ இஸ் ஈக்குவல் டு சைன் ஆஃப் 180 ப்ளஸ் ஏ, ரெண்டும் சேம் தான். சைன் ஆஃப் 180 ப்ளஸ் ஏங்கிறது ப்ளஸ்ஸுங்கிறப்போ இங்கே வந்துடும், அப்போ இங்கே டேன் அண்ட் காட் இருந்தால் மட்டும்தான். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த் குவார்டர், இங்கே டேன் அண்ட் காட் இந்த சைடு இருந்தால் மட்டும்தான் அது ப்ளஸில் வரும். இப்போ இங்கே சைன் இருக்கனால அது மைனஸ், மைனஸ் ஆஃப் 180ன்னு வந்துட்டால் அது வந்து அதே வேல்யூ தான். ஸோ மைனஸ் சைன் ஏ. ஓகே, இதுவும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ காட் ஆஃப் ஏ மைனஸ் 90ங்கிறது காட் ஆஃப் மைனஸ் வெளியே எடுத்துகிட்டு 90 மைனஸ் ஏன்னு போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் வந்து காஸ் அண்ட் சீக்கண்ட்டுக்கு தான் மைனஸ் வந்து வெளியே வரும்போது ப்ளஸ் ஆகும், பட் இங்கே மைனஸ் இருக்கனால அது வந்து மைனஸாகவே இருக்கும். ஓகே, ஸோ காட் ஆஃப் மைனஸ் 90 மைனஸ் ஏன்னு இருக்குது, இது எப்படி வேணால் மைனஸ் காட் ஆஃப் 90 மைனஸ் ஏன்னு வரும். எனி ஆங்கிள் வித் 90 மைனஸ் தீட்டா இஸ் ப்ளஸில் தான் வரும், ப்ளஸ் அதோட ஆப்போசிட்டில் வரும். ஸோ இங்கே ஆல்ரெடி ஆனால் மைனஸ் முன்னாடி இருக்கனால மைனஸ் ஆஃப் காட் ஆஃப் 90 மைனஸ் தீட்டா வந்து டேன் தீட்டா. ஸோ இதுதான் டினாமினேட்டர், இந்த 3 டினாமினேட்டரில் வந்திருக்கும். மேலே அதே மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம், மேலே வந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் போடலாம். 180 மைனஸ் ஏங்கிறது 180 மைனஸ் ஏ இங்கே வந்து செகண்ட் குவாட்ரண்ட்டில் சைன் அண்ட் கொசிகன் மட்டும்தான் ப்ளஸில் இருக்கும், ஸோ இது மைனஸில் இருக்கும். மைனஸ் டேன் ஏ, இங்கே சீக்கண்ட் ஆஃப் 360 மைனஸ் ஏ, 360 இங்கே இருக்குது, மைனஸுங்கிறப்போ இங்கே வரணும். இந்த இடத்துல சீக்கண்ட் அண்ட் காஸ் தான் ப்ளஸ்ஸு, ஸோ சேம் சீக்கண்ட் ஆஃப் ஏ. இந்த இடத்துல காஸ் ஆஃப் 90 ப்ளஸ் ஏன்னு இருக்குது, 90 ப்ளஸ் ஏங்கிறப்போ இந்த குவாட்ரண்ட் வந்துடும், சைன் அண்ட் கொசிகண்ட் இருக்கும். ஸோ இங்கே வந்து மைனஸ் சைன் ஏ. புரிஞ்சதில், அதாவது 360 அண்ட் 180 ஆர் 540 இந்த இதுக்கெலாம் வந்து சேம் ஆங்கிள் தான் ரைட் ஹேண்ட் சைடில் வரும், tan ஆஃப் 180 மைனஸ் ஏ மைனஸ் tan ஏ அந்த மாதிரி. பட் மற்ற 90 270லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். இந்த இடத்துல பாருங்கள், ஸோ இங்கே மைனஸ் 9 வந்துடுச்சு. ஓகேவா, மேலே 2 மைனஸ் இருக்குது. ஓகே,
கீழே 2 மைனஸ் மல்டிப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இந்த மொத்தமாக மைனஸ் சைனே இப்போ இல்லாத மாதிரி ஆகிடுமா, 2 மைனஸும் ப்ளஸ் ஆகும், இங்கேயும் 2 மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். ஓகே, இப்போது மேலே என்னென்ன இருக்குது, சைன் ஏ, சீக்கண்ட் ஏ, டேன் ஏ. புரிஞ்சதில்ல, நான் இந்த 2 மைனஸையும் மல்டிப்ளை பண்ணி தான் நான் ப்ளஸ்ன்னு போட்டிருக்கேன். நான் இங்கே டேரெக்டாக ப்ளஸ் போட்டேன்னு நினச்சிக்காதீங்க. கீழே சைன் ஏ, சீக்கண்ட் ஏ, டேன் ஏ, இது 3 இருக்கா, ரெண்டுமே சேமா. ஸோ டோட்டல் வேல்யூ 1 தான் ஆன்சர். இந்த மாதிரி சம்ஸ் கேட்பாங்க. இது இம்பார்ட்டண்ட்டான சம் தான். பிகாஸ் இந்த மாதிரி சம்ஸ் கேட்டால் உங்களுக்கு டைம் எடுக்கும், பட் ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடியது. அதுக்கு நீங்கள் குவாட்ரண்ட் தெரிஞ்சால் நீங்கள் போட்டுடலாம். இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம் வேண்டாம், அப்படியே சால்வ் பண்ணி போட்டுடலாம். ஆன்சர் மோஸ்ட்லி இந்த மாதிரி நியூமரலில் தான் இருக்கும். அப்படி இல்லைனா ஒரு சில டைம் சைன் தீட்டான்னு கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஓகே, சைன் ஏ அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஸோ அது பார்த்துக்கோங்க. இங்கே ஆன்சர் 1. அடுத்து போகலாம். x is equal to y cos 2π/3 is equal to z cos. ஸோ ஓகே, xy + yz + zx. நீங்கள் இதை அப்படியே எடுத்து சப்ஸ்டிட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு 2π/3 என்னென்னு பாருங்கள். நான் என்ன சொன்னேன், பைனா 180ன்னு சொன்னேன்னா, இது சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 120 வருது. 120ங்கிறது என்ன, 90 + 30 ஆர் 180 - 60 இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகேவா, இப்போ இதை நீங்கள் வச்சுக்கோங்க. cos 120ங்கிறது equal to cos ஆஃப் 90 + 30. இப்போ இதுக்கு முன்னாடி சம்மில் தான் நம்ம பார்த்தோம், 90 + தீட்டாங்கிறப்போ அது செகண்ட் குவாட்ரண்ட்டுக்கு வந்துடும். அங்கே சைன் அண்ட் கொசிகன் மட்டும்தான் பாசிட்டிவில் இருக்கும். ஸோ இது வந்து மைனஸ் சைன் 30ன்னு வரும். ஓகே, இது வந்து மைனஸ் சைன் 30. இப்போ 4π/3 என்ன, 4π/3ங்கிறது 4 × 180/3. இங்கேயும் மறுபடியும் 60, இங்கே 240 வரும். 240ங்கிறது 180 + 16 போடலாமா, 180 + 60. ஸோ cos ஆஃப் 180 + 60, cos ஆஃப் 240. நீங்கள் எப்படி வேணால் போட்டு சால்வ் பண்ணலாம். நம்ம எதுக்கு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை போடலாம். 180 + தீட்டாவில் tan அண்ட் காட் மட்டும்தான் வந்து பாசிட்டிவில் இருக்கும், இங்கே நெகட்டிவில் தான் வரும். நீங்கள் 180 + தீட்டாங்கிறப்போ இது சேம் வேல்யூ தான் வரும், மைனஸ் cos 60°. ஓகே, ஸோ இதை ரெண்டுத்தையும் அடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம். x is equal, இதுக்கான வேல்யூ உங்களுக்கு தெரியும். sin 30க்கான வேல்யூ 1/2, cos 60க்கான வேல்யூ 1/2. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே, இங்கே வந்து மைனஸ், இங்கேயும் மைனஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஓகே, y cos 2π/3 தான் நம்ம சால்வ் பண்ணி இந்த இடத்துல என்ன கண்டுபிடிச்சோம், -1/2 மல்டிப்ளிகேஷன். இங்கே z cos 4π/3 -1/2. ஓகே, இப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு காமன் ஈக்குவல் டு கே நீங்கள் போடலாம். ஓகேவா, இது இப்படி நீங்கள் அஸ்யூம் பண்ணி நீங்கள் வந்து ஒவ்வொரு வேல்யூக்கும் எடுத்துக்கலாம். x is equal to k, k, y minus y/2 is equal to k minus z/2 is equal to k. ஓகேவா, இப்படிலாம் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா x is equal to k, y is equal to minus 2k, z is equal to minus 2kன்னு வருமா. இதை தூக்கி நீங்கள் அப்படியே இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள், என்ன வருதுன்னு பார்ப்போம். k minus 2k வந்து minus 2k² plus y into z போட்டிங்கன்னா 4k வருமா. minus 2k minus 2k மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4k². இங்கே z xயும் இது பண்ணால் minus 2k², k into இது minus 2k². ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா minus 4k². ஸோ 4k² minus 4k², ஆன்சர் வந்து 0. இது ஆன்சர். ஓகே, இது எல்லாமே கேன்சல் ஆகிடும். அடுத்து sin of a plus b minus c is equal to cos of a plus c minus b plus tan of b plus c minus a is equal to 1. அப்போ a plus b plus c என்னன்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு இதிலேருந்து தனித்தனியாக எடுக்கலாமா. sin of a plus b minus c is equal to 1 இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் எழுதலாமா. இதை எழுதுனீங்கன்னா ஒவ்வொரு வேல்யூக்கும் நீங்கள் எழுதி பாருங்கள். cos of a plus c minus b is equal to 1, tan of b plus c minus a is equal to 1. sin of எந்த வேல்யூ உங்களுக்கு 1, sin 90 தான் 1 இல்லை, sin 90 தான் 1. இந்த மாதிரி cos 0 தான் 1, tan 45 தான் 1. ஓகே, ஸோ இப்போது இதுலேருந்து உங்களுக்கு தெரியும் a plus b minus c is equal to 90, a plus c minus b is equal to 0, b plus c minus a is equal to 45. உங்களுக்கு நான் எழுதுறது புரியுதுன்னு நினைக்கிறேன். சாரி, ஒழுங்காக எழுத முடியலன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் அதனால தான் வெளியே சொல்லிட்டே இருக்கேன். ஸோ a plus b மைனஸ், ஓகே, a plus b மைனஸ். இப்போ இதுலேருந்து வந்து 3 ஈக்குவேஷன் இருக்குது, 3 வேரியபிள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணால் கண்டுபிடிக்கலாமா. இந்த இடத்துல வச்சுக்கோங்க, a plus c is equal to bன்னு போட்டுக்கோங்க.
பிக்கு பதிலாக இங்கே ஒவ்வொன்றா சப்ஸ்டிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கடைசியாக உங்களுக்கு ஏபிசிக்கு தனித்தனியாக வேல்யூ கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் டைரெக்டாக இதில் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி போடலாம். அப்படி இல்லைனா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்களேன். இந்த வேல்யூ, இந்த வேல்யூ, இந்த வேல்யூ, இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வருது? 2a, இதையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். 2a மைனஸ் ஏ இருக்குது. ஸோ ஒரு ஏ தான் வரும். ஓகே, புரியுதா? இங்கே ஏ இருக்குது. இந்த ரெண்டு ஏவையும் ஆட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு மைனஸ் ஏ இருக்கனால ஒரு ஏ கேன்சல் பண்ணிடுவேன். ஏ அதே மாதிரி பிக்கும் அப்படி தான் இருக்குது. பி ப்ளஸ் சிக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். சி, ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி உங்களுக்கு டேரெக்டாக வந்துடுது. நீங்கள் இந்த மாதிரி சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இல்லை மூணுத்தையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியே வந்துடுது. அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்படி கண்டுபிடிச்சா 90 + 0 + 45 which is 135. இவ்வளோ தான் உங்களோட ஆன்சர். ஓகே, அடுத்த சம் போகலாம். இந்த சம் ரொம்ப இம்பார்ட்டண்டான சம். இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பிகாஸ் இதே கொஸ்டின் வந்து 2-3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன். சேம் கொஸ்டின் சரியா? ஃபஸ்ட்டு இதை பார்த்தாலும் எனக்கு தெரியும். 57 33 ஆட் பண்ணால் 90, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாலும் 90 வருதுன்னு. ஸோ ஏதாச்சும் ஒரு சைடை வந்து இதை வந்து 33 53 மாற்றுங்க, இல்லை இதை வந்து 57 37 மாற்றுவோம். நம்ம டினாமினேட்டரில் இருக்கிறத கன்வீனியண்ட்டாக நியூமரேட்டருக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவோம். ஓகே, எப்படி வேணால் மாற்றலாம். நான் இப்படி மாற்றுறேன். tan 57 + cot 37, இது அப்படியே வச்சுக்கோங்க நியூமரேட்டர். ஓகே, டினாமினேட்டர் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 57 இது 37 மாற்ற போகிறோம். 57 இதை மாற்றணுன்னா cot 57 + tan 37 வருமா? இதை நீங்கள் மாற்றுறீங்கன்னா 90 - θ அந்த இதில் வரும். ஓகே, இப்படி வந்துடும் உங்களுக்கு. இப்போது எல்லாத்தையும் வந்து டேனாக இன் டேர்ம்ஸ் ஆஃப் டேனாக மாற்றுறீங்கன்னா tan 57 + 1/tan 37 divided by 1/tan 57 + tan 37 இருக்கும். ஓகே, எல்லாம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டேனில் மாறிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து எல்சிஎம் எடுத்திங்கன்னா tan 37 × tan 57 + 1 divided by tan 37, இது நியூமரேட்டர். இதே மாதிரி டினாமினேட்டர்லேயும் பண்ணிங்கன்னா 1 + tan 37 × tan 57 divided by tan 57 இருக்கும். ஓகே, நியூமரேட்டர் இதுவும் சேமாக இருக்குது. ஸோ இது மொத்தமும் ஓகே, மொத்தத்தையும் நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக கிடைக்கிறது tan 57 divided by tan 37 இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நான் கொடுக்காதனால மேபி கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஆப்ஷன்ஸில் வந்து இதுக்கான வேல்யூ டேரெக்டாலாம் இருக்காது. ஸோ எப்படி இதே இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆங்கிள்லேயே தான் இருக்கும். ஸோ இப்படி போட்டிங்கன்னா tan 57 cot 37. ஓகே, இப்படி வருதா? இதுதான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஆப்ஷன்ஸில் இருக்கிற மாதிரி எய்தர் ரெண்டுத்தையும் ரெசிப்ரோக்கலில் மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. பட் இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த ரெண்டு ஆங்கிளில் இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். 57 37 மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து காமனாக ஒரு டேர்ம் எடுத்துக்கோங்க. பிகாஸ் உங்களுக்கு tan 30 இங்கே வந்து tan 57 cot 37 இருக்கா, சேமாக இருக்கா? ஸோ அந்த ஆங்கிளுக்கு நான் ஏற்ற மாதிரி மாற்றிட்டு நான் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி ப்ரொசீட் பண்ணேன்னு தெரியாது. அதுக்காக தான் நான் இந்த ப்ரொசீஜர் சொன்னேன். அது மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து tan 40 + 2 tan 10 = என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, நார்மலாக எடுத்துக்கோங்க. tan 40 + tan 10ங்கிறது வந்து tan 50யா? tan of 40 + 10 எடுத்திங்கன்னா tan 15 வருதா? ஓகே, 40 + 10 இது வந்து tan of a + b ஃபார்மேட்டில் இருக்கா? நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா இங்கே 40 இங்கே 10 இருக்குன்னு. இங்கே tan a + b ஃபார்ம் போட்டிங்கன்னா தான் tan a + tan b வரும். அப்போ tan 40 + tan 10ன்னு வரும். ஓகே, இங்கே 2ங்கிறது விட்டுருங்க, அது நம்ம வரும், அது திரும்ப வருவோம். பட் இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும் இல்லை? ஸோ tan 50 = tan 40 + tan 10ன்னு எழுதிட்டு இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா tan a + tan b divided by 1 - tan a tan b வருதா? = tan 15 இருக்கும். இப்போது இதை வந்து நீங்கள் இந்த பக்கம் கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்படி கொண்டு போனீங்கன்னா tan 40 + tan 10 = tan 50 minus tan 40 tan 10 tan 50. ஓகே, இப்படி வரும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த tan 40 tan 10 tan 50ல் tan 40யும் tan 50யும் ஆட் பண்ணால் 90 வருதுல்ல, அதாவது tan
a tan b is equal to 1 எப்போனா a plus b is equal to 90 ஓகேவா. ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து 1. அப்போ இந்த பக்கம் என்ன இருக்கும், tan 50 மைனஸ் tan 10 இருக்கும். இங்கே tan 40 tan 10 இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த tan 10 இந்த பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு tan 40 ப்ளஸ் 2 tan 10 இருக்குமா, ஈக்குவல் டு என்ன வருது, tan 50. இதானே வருது, இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதா? இந்த பக்கம் நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி எடுத்து இந்த பக்கம் கொண்டு போகும்போது tan 40 tan 50யும் ஒரே இதில் மல்டிப்ளிகேஷனாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா tan ஏங்கிறது tan 40ன்னு வச்சுக்கோங்க, tan பிங்கிறது tan 50ன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண a ப்ளஸ் பி வந்து 90 வருதா, அப்போ அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 1 வரும். ஸோ உங்களுக்கு ஆன்சர் வந்து டி, tan 50. ஓகே, அடுத்து போகலாம். cos 15 மைனஸ் sin 15 டிவைட் பை cos 15 ப்ளஸ் sin 15. இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஃபார்முலா ஞாபகம் வரணும். நான் சொல்லித்தந்த இதில் இருக்கும், அது அந்த ஃபார்முலா செக்ஷனில் போய் பாருங்கள். பார்த்தாலே cos தீட்டா மைனஸ் sin தீட்டா டிவைடட் பை cos தீட்டா ப்ளஸ் sin தீட்டான்ற ஃபார்மேட்டில் இருக்கா. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நான் இது வரைக்கும் சொன்ன சம்ஸ் எல்லாமே ஒரு பர்டிகுலர் செட் வரைக்கும் இந்த a ப்ளஸ் பி ரிலேட்டடாக இருக்கும். ஒரு பர்டிகுலர் செட்லேருந்து டேனோட a ப்ளஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கும், டேன் ஆஃப் a ப்ளஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்காது. ஓகே, ஸோ இப்படி போட்டிங்கன்னா இதை வந்து tan ஆஃப் 45 மைனஸ் தீட்டா இந்த டேர்மில் இருக்கும். ஓகே, இப்படி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ இந்த தீட்டாக்கு பதிலாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 15. இதை அப்படியே நீங்கள் சப்ஸ்டிட்யூட் பண்ணலாமா, tan ஆஃப் 45 மைனஸ் 15 which is tan 30. tan 30 வந்து 1/√3. இது ஆன்சர். ஓகே, இதெல்லாமே ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் போட்டுருவீங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். நீங்கள் படித்து அதை ரிமெம்பர் பண்ணணும். ஓகே, இது ஒரு செட் ஆஃப் சம்ஸ். நான் இதுக்கும் ஃபார்முலா கொடுத்து வந்திருப்பேன். sin theta into sin of 60 minus theta into sin of 60 plus theta is equal to ஒரு ஃபார்முலா கொடுத்துருப்பேன். என்னென்னா 1/4 sin 3 theta. இதே தான் காசுக்கும் 1/4 cos 3 thetaன்னு இருக்கும். டேனுக்கு 1/4 மட்டும் இருக்காது, வெறும் tan 3 theta இருக்கும். ஓகே, புரிஞ்சுதா? இப்போ அந்த மாதிரி தானே இருக்குது. தீட்டாங்கிறது 20 எடுத்துட்டிங்கன்னா 40ங்கிறது 60 மைனஸ் 20, 80ங்கிறது 60 ப்ளஸ் 20. கரெக்டாக, 60 மைனஸ் 20, 60 ப்ளஸ் 20. ஸோ இப்போது இது நீங்கள் இங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா என்ன வருது, 1/4 sin ஆஃப் 3 theta, 3 into 20 which is 60. இப்படி போட்டிங்கன்னா 1/4 √3/2. sin 60க்கு வேல்யூ தெரியும், √3/2. ஸோ √3/8 தான் உங்களோட ஆன்சர். இதை பேஸ் பண்ணி தான் இந்த சமம். இதுவும் பாருங்கள், தீட்டா வந்து இங்கே நான் 12ன்னு எடுத்துட்டா 60 மைனஸ் 12 என்ன, 48. 60 ப்ளஸ் 12 என்ன, 72. ஸோ உங்களுக்கு 48ம் இருக்குது, 72ம் இருக்கா. இது முடிஞ்சது. இப்போ 24 எடுத்துக்கோங்க. 24 எடுத்தால் 60 மைனஸ் 24 என்ன, 36. 60 ப்ளஸ் 24 எடுத்தால் 84. இதுக்கு இது இருக்குது, இதுவும் இருக்குது. கரெக்டாக. அப்போது 2 தீட்டா இருக்குது உங்களுக்கு. அது போக cos 60 இருக்குது. cos 60 உங்களுக்கு வேல்யூ தெரியும், 1/2. ஸோ இது ரெண்டுத்துக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா மல்டிப்ளை பண்ணிக்கலாம். cos 12க்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா, அதாவது இந்த டேர்ம் படி போட்டிங்கன்னா 1/4 cos ஆஃப் 12 into 3, 3 தீட்டா, 12 into 3 cos 36 வரும். 1/4 cos 36. cos ஆஃப் 24 இருக்குது, அது வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குது. 1/4 cos 3 into 24 வந்து cos 72 இன்ட்டு 1/2ன்னு இருக்கும். ஸோ இப்போ இந்த முதல்ல நியூமரிக்கல்லாம் வெளியே எடுத்துட்டிங்கன்னா 1/32 இருக்கும், இன்ட்டு cos 36 இன்ட்டு cos 72ன்னு இருக்கும். ஓகேவா. நான் கொடுத்த நோட்ஸ் அந்த பார்த்தீங்கன்னா cos 36க்கும் cos 72க்கும் நான் வேல்யூ கொடுத்துருப்பேன். ஓகே, அது பேஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும் அது எங்கே யூஸ் ஆகுதுன்னு. பிகாஸ் நிறைய டைம் இப்படி கேட்டாங்கன்னா cos 36க்கும் cos 72 நீங்கள் இங்கே வந்து நினைப்பீங்க. பட் ஆன்சரில் உங்களுக்கு √5 அந்த மாதிரி டேர்ம்ஸில் இருக்கும். உங்களுக்கு வேல்யூ தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் போட முடியும். அது கிவன்லேயும் கொடுக்க மாட்டாங்க, எங்கேயும் நீங்கள் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/32 ஆல்ரெடி இருக்குது, இன்ட்டு cos 36கோட வேல்யூ √5 ப்ளஸ் 1/4, cos 72கோட வேல்யூ √5 மைனஸ் 1/4. ஓகேவா. இதை நீங்கள் வச்சு சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து √5 + 1 √5 - 1 வந்து a + b × a - b ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போது 5 - 1 வரும், 4 வரும். ஓகேவா. a² - b² √5 த ஹோல் ஸ்கொயர்
மைனஸ் 1 ஸ்கொயர் இருக்குது. இப்படி போட்டிங்கன்னா 4 வரும். ஸோ டோட்டலாக 1/32 இன்ட்டு 4 இன்ட்டு 4/4 இருக்கும். 4 4 கேன்சல் ஆகும். ஸோ 1/32 டிவைடட் பை 4 இதுதான் உங்களுக்கு ஆன்சர். 1/128 இதுதான் ஆன்சர். ஓகே, புரிஞ்சதில் இது எங்கே வந்துச்சுன்னு a ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் a ப்ளஸ் பி a மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ அதை a ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் போடுறேன். இங்கே 1/32 இன்ட்டு 4 இருக்குது. நான் இந்த ஒரு 4 எடுத்துட்டேன். மேலே வந்து 4 கீழே ஒரு 4 இருக்குது. அது கேன்சல் ஆகிடுச்சு. புரிஞ்சதில் அடுத்து போகலாம். இந்த வேல்யூ முக்கியம். தெரிலனா அந்த அந்த இதில் போய் பாருங்கள். ட்ரிக்னோமெட்ரி ஃபார்முலாஸ் அண்ட் பேசிக்ஸ்ன்ட்டு டைட்டிலில் இருக்கும். அடுத்து sin π/9 இன்ட்டு sin 5π/9 இதுவும் பாருங்கள். நீங்கள் π/9 சால்வ் பண்ணுங்கள். 180/9 போட்டிங்கன்னா இது 20. ஸோ 20 இன்ட்டு 5 100. இது 20 இன்ட்டு 7 140. இது 20 இன்ட்டு 3 60. இப்படி இருக்குது. ஓகேவா? sin 20 sin 100 sin 140 sin 60 இது எல்லாத்தையும் இன்சைட் 90 கொண்டு வாங்க. ஓகே, இது எல்லாமே 100 140ன்னு இருக்குது. இது எப்படி எழுதலாம்? 180 மைனஸ் 80ன்னு எழுதலாமா? 180 மைனஸ் 80 வந்து உங்களுக்கு 100 இல்லை? அப்போது சைன் ஆஃப் 180 மைனஸ் 80ங்கிறது சைன் 80. ஓகே, இங்கே சைன் ஆஃப் 180 மைனஸ் 40ன்னு போடலாமா? சைன் ஆஃப் 180 மைனஸ் 40 விச் இஸ் சைன் 40. இப்போ புரிஞ்சதா? இதே டேர்ம்ஸ் வந்துருச்சா? சைன் 20 சைன் 40 சைன் 80. இது நம்ம இப்போ தானே ஃபஸ்ட் இதில் பார்த்தோம். அதில் என்ன வந்துச்சு உங்களுக்கு ஆன்சரு? 1/√3/8 வந்திருக்கும் உங்களுக்கு. ஓகே, √3/8 வந்திருக்கும். சைனோட இன் டேர்ம்ஸ் ஆஃப் சைனில் தான் நம்ம பார்த்துருப்போம். √3/8 இன்ட்டு இங்கே இன்னொரு வேல்யூ இருக்குது, சைன் 60 இருக்குது. சைன் 60 போட்டிங்கன்னா √3/2 இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா √3 3 ஆகிடும். 3/16 இதுதான் உங்களுக்கு ஆன்சர். ஓகே, புரிஞ்சுதா? அடுத்து போகலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சம். ஓகே, நம்ம ஃபார்முலா அதெல்லாம் விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைன் 2x டிவைடட் பை சைன் x/4. ஓகேவா? இப்படி இருக்குது உங்களுக்கு. இந்த சைன் 2 தீட்டாவை நீங்கள் எப்படி எழுதலாம்? 2 sin தீட்டா காஸ் தீட்டா டிவைடட் பை சைன் தீட்டா/4ன்னு போடலாமா? எக்ஸுங்கிறது தீட்டான்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் போடுவீங்க. இப்போது நமக்கு தேவை தீட்டா/4ன்னு வரும். இங்கே தீட்டா தான் இருக்குது. தீட்டா/2 போகலாம். இப்போது எப்படின்னா சைன் 2 தீட்டாவை நீங்கள் இப்படி போட்டிங்க இல்லை? சைன் 2 சைன் தீட்டா காஸ் தீட்டா நீங்கள் போட்டிருப்பீங்க. வெறும் சைன் தீட்டாவை எப்படி போடலாம்? 2 சைன் தீட்டா/2 காஸ் தீட்டா/2ன்னு போடலாமா? அதே சைன் தீட்டா/2 எப்படி போடலாம்? 2 சைன் தீட்டா/4 காஸ் தீட்டா/4ன்னு போடலாமா? இப்படி தான் நீங்கள் போடுவீங்க. இந்த ஃபார்மேட் படி போனீங்கன்னா இப்படி போடலாம்ல. இதை தான் நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். பிகாஸ் டினாமினேட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மேலே என்ன டேர்ம் வருதோ அதுதான் நம்ம ஆன்சராக எழுதணும். அந்த மாதிரி போட போகிறோம். இப்போ அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம். இங்கே ஒவ்வொரு வேல்யூவும் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிட்டீங்க ஃபஸ்ட்டு இது. அடுத்து இந்த இது சைன் தீட்டாக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 2 இன்ட்டு சைன் தீட்டா/2 காஸ் தீட்டா/2 காஸ் தீட்டா இருக்கும் டிவைடட் பை அந்த டினாமினேட்டர். அடுத்து மறுபடியும் இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 2 இன்ட்டு இந்த சைன் தீட்டா/2க்கு பதிலாக 2 இன்ட்டு இங்கே ஆல்ரெடி இன்னொரு 2 இருக்கும் இல்லை? இங்கே மறுபடியும் 4 இன்ட்டு 2 இதை 4ஆக எடுத்துட்டேன். 4 இன்ட்டு 2 சைன் தீட்டா/4 காஸ் தீட்டா/4 காஸ் தீட்டா/2 இங்கே இருக்கிறது இன்ட்டு காஸ் தீட்டா டிவைடட் பை சைன் தீட்டா/4ன்னு இருக்கும். இந்த சைன் தீட்டா/4 சைன் தீட்டா/4ன்னு போயிட்டா இப்போ என்ன இருக்குது உங்களுக்கு? 8 இன்ட்டு காஸ் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா/2 இன்ட்டு காஸ் தீட்டா/4. புரிஞ்சுதா? இதுதான் உங்களுக்கு ஆப்ஷனில் இருக்கும். இதுதான் உங்களோட ஆன்சரும் கூட. ஓகே, இதே மாதிரி அடுத்த சம் பார்ப்போம். அடுத்த சம் இதுதான். இந்த சம்மில் x/16 இருக்குது. அப்போது 16 வர வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேவா? அது ஈஸி தான் உங்களுக்கு. நீங்கள் பார்க்க தான் அது பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம் இல்லையா? சைன் ஆஃப் தீட்டான்னு இருந்துச்சுன்னா 2 சைன் தீட்டா/2 காஸ் தீட்டா/2. அதே சைன் ஆஃப் தீட்டா/2 போட்டிங்கன்னா தீட்டா/4 வருது.
அப்போ தீட்டா பை 4 போட்டால் இங்கே என்ன வரும்? தீட்டா பை 8 வரும். தீட்டா பை 8 போட்டால் தீட்டா பை 16 வரும். ஓகேவா? ஸோ இந்த மூணுமே மேலே இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், இந்த அப்படியே நீங்கள் போட்டுடலாம். இதை இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா என்ன வருது மேலே? ஏன்னா கீழே இருக்க sin x by 16 மேலே இருக்க sin x by 16 போயிடும். ஸோ மிச்சம் இருக்கிற காசோட வேல்யூஸ் மட்டும் வரும். நம்ம கடைசியாக மல்டிப்ளிகேஷன் பண்ண வேண்டியது இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2. ஸோ மொத்தம் 4 2 இருக்குது. 4 அப்போ வந்து அது 16. 16 இன்ட்டு சைன் இருக்காது, சைன் வந்து கேன்சல் ஆகிருக்கும். காஸ் ஆஃப் தீட்டா பை 2 இருக்கும், காஸ் ஆஃப் தீட்டா பை 4 இருக்கும், காஸ் ஆஃப் தீட்டா பை 8 இருக்கும், காஸ் ஆஃப் தீட்டா பை 16 இருக்கும். இது மொத்தமும் சேர்த்தா வேல்யூ உங்களுக்கு. ஓகேவா? இது மொத்தத்தையும் நீங்கள் அப்படியே போட்டுடலாம் இன்ட்டு 16. அடுத்து போகலாமா? a plus b is equal to pi by 4னா cot a minus 1 cot b minus 1. நான் இதை ஃபார்முலாவே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இந்த ஃபார்முலாக்கான வேல்யூ அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். a plus b is equal to pi by 4ங்கிறது 45ன்னு எடுத்துக்கலாம். a plus b is equal to 45 டிகிரினா இதுக்கான வேல்யூ என்னங்கிறது நான் அப்படியே தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். இதை ஃபார்முலாவாகவே நான் சொல்லியிருந்திருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் அதை பாருங்கள். நான் இதில் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் அதை போய் பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு 2 வரும். ஓகே, அது மட்டும்தான் நான் சொல்லுவேன். இதை நீங்கள் அந்த ஃபார்முலாவாக எடுத்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான். நான் இதுக்கும் ஃபார்முலா கொடுத்துருப்பேன். பையனா a plus b plus c is equal to 180 டிகிரி. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வருங்கிறதும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அடுத்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சம். இது நம்ம இதுக்கு முன்னாடி அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் பார்த்தோம்ல, அந்த மாதிரி இது வந்து ஜாமெட்ரிக் ப்ரோக்ரெஷன். அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன்னா என்னென்னா, ஒரு வேல்யூ இன்னொரு வேல்யூ இருக்குது, 1 + 2 இருக்குது, +3 இருக்குது. எப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுக்கு அடுத்து ஆட் ஆகிட்டு ஒவ்வொன்றா ஆட் ஆகிட்டு போகும். ஆர் 2 4 6 8 அப்படின்னா 2 2 ஆட் ஆகிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. சரியா? இங்கே மல்டிப்ளை ஆகிட்டு போகும். இன்ட்டு சைன் எக்ஸ், இன்ட்டு சைன் எக்ஸ், இன்ட்டு சைன் எக்ஸ். ஸோ இந்த மாதிரி மல்டிப்ளை ஆகிட்டு போகும். சாரி, இது வந்து சைன் எக்ஸ் கியூப் மாற்றிருக்கு. ஓகே, இப்படி போயிட்டுருக்கு. எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஜாமெட்ரிக் ப்ரோக்ரெஷன் படி இந்த சீரியஸுக்கு டேரெக்டாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது வந்து இன்ஃபைனைட் சீரியஸ். இந்த இன்ஃபைனைட் சீரியஸை நீங்கள் எப்படி போடலான்னா, ஜாமெட்ரிக் ப்ரோக்ரெஷன் படி நான் டேரெக்டாக சொல்கிறேன். ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இனிஷியலாக இருக்கிற வேல்யூ டிவைடட் பை 1 மைனஸ் ஆர். இது ஏன் வந்து 1 மைனஸ் ஆர்? இந்த ஆருங்கிறது தான் இந்த மல்டிப்ளிகேஷன். எதால் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்களோ அது காமன் டிஃப்ரென்ஸ். இந்த ஆர் 1 மைனஸ் ஆர் நீங்கள் எப்போ போடுவீங்கன்னா, அந்த வேல்யூ வந்து லெஸ் தேன் 1 இருக்கும் போது தான் வந்து 1 மைனஸ் ஆர். இதே இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கிரேட்டர் தேன் 1 இருந்துச்சுன்னா ஆர் மைனஸ் 1ன்னு போடுவீங்க. இங்கே வந்து சைன் எக்ஸுங்கிறது லெஸ் தேன் 1ன்னு அசியூம் பண்ணிட்டு நம்ம 1 மைனஸ் ஆர்ன்னு போடுறோம். இப்போ இதை நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஏ வந்து 1, ஸ்டார்டிங் வேல்யூ 1 உங்களுக்கு, டிவைடட் பை 1 மைனஸ் ஆர். ஆர் என்னதுங்க? சைன் எக்ஸ். டேரெக்டாக ஈக்குவல் டு டோட்டல் சம் இது தான். இந்த வேல்யூ போட்டிங்கன்னா இன்ஃபைனைட் சீரியஸ்க்கான சம் வந்துடும். ஈக்குவல் டு 4 + 2√3ன்றாங்க. ஓகேவா? இப்போ இதுலேருந்து நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா சைன் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டுன்னு என்ன வரும்னு பாருங்கள். எல்லாத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி இது பண்ண சொல்கிறேன். 1/4 + 2√3 இஸ் ஈக்குவல் டு 1 மைனஸ் சைன் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இங்கே 4 + 2√3 டினாமினேட்டர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மேலே கொண்டு போகும்போது 4 மைனஸ் 2√3 டிவைடட் பை இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா கீழேயும் 4 மைனஸ் 2√3 பண்ணணும். அதால் நீங்கள் பண்ணிங்கன்னா 16 மைனஸ் 4 × 3 12 வரும். ஓகே, ஸோ 4 மைனஸ் 2√3 டிவைடட் பை 4 இஸ் ஈக்குவல் டு 1 மைனஸ் சைன் எக்ஸ். ஸோ இப்படி வந்துடும். இப்போது 4 மைனஸ் 2√3 சைன் எக்ஸை நான் இங்கே கொண்டு வந்துடுறேன். நீங்கள் இந்த மைனஸ் மட்டும் இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து -1 இப்படி இருக்கும். இங்கே மைனஸ் இருக்கனால அதை நான் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டா 1 மைனஸ் 4 மைனஸ் 2√3 டிவைடட் பை 4ன்னு இருக்கும். இப்போ நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4 மைனஸ் 4 ப்ளஸ் 2√3 டிவைடட் பை 4 இருக்கும். ஒன்றும் இல்லை, நான் இதை வந்து மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு எல்சிஎம் தான் எடுக்கிறேன். நீங்கள் அதை சால்வ் பண்ணி பாருங்கள், இது பார்த்து புரியலண்ணா. ஓகே, 4 மைனஸ் 4 0 வரும், 2√3 பை 4 வரும். அதுதான் சைன் எக்ஸ். இது கேன்சல் பண்ணிங்கன்னா √3 பை 2 வரும். சைன் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு √3 பை 2ன்னு வருது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பார்க்கலாம். sin ஸ்கொயர் 40 + 2x + sin ஸ்கொயர் 50 - 2x இஸ் ஈக்குவல் டு என்னன்றாங்க. இப்போ இதை நீங்கள் இது ரெண்டு ஆங்கிள் இருக்கா, sin ஸ்கொயர் a + sin ஸ்கொயர் b ஃபார்மேட்டில் இருக்குது. நான் என்ன சொன்னேன், a + b வந்து 90 டிகிரியாக இருந்துச்சுன்னா இது sin ஸ்கொயர் a + sin ஸ்கொயர் b வந்து 1. கரெக்டாக? இங்கே பாருங்கள்,
40 + 2 இருக்குது, 2x இருக்குது, 50 - 2x இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 2x 2x கேன்சல் ஆகிடும். 40 + 50 9 ஆகிடுமா? அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு வந்து 1 வருது இல்லையா? ஆன்சர் வந்து 1 வருது இல்லை? சாரி 90 வருதுல்ல. 40 + 50 90 வருது. அப்போ இது வந்து sin² A + sin² B இந்த டேர்ம்ஸ் ஆஃப் அந்த டேர்மில் இருக்கா? அப்போ வந்து அது 1 ஆகிடும். அடுத்து பார்ப்போம். cos 15 × cos 7.5 × cos 7.5. 7.5ங்கிறது நீங்கள் 7 1/2ன்னு வச்சுக்கிட்டா எப்படி வச்சுக்கிட்டாலும் ஓகே. நான் இப்படி போட்டிருக்கேன். இது என்னன்னு கேட்குறாங்க உங்களுக்கு. cos x or cos theta into cos of θ/2 sin of θ/2 இப்படி இருக்கா? இப்படி இருக்கா? 15 θ டிவைடட் பை 2 தானே வந்து இது. ஸோ cos θ into cos θ/2 sin θ/2ன்னு இருக்கா? இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? cos θ sin θ is equal to 2 sin θ/2 cos θ/2. இந்த ஃபார்மேட்டில் இது ரெண்டும் இருக்கா? இப்போ இந்த ஃபார்மேட்டில் 2 மட்டும் மிஸ்ஸிங். அப்போ இது 2 வந்து நான் டினாமினேட்டரில் இருக்குன்னு அசியூம் பண்ணிட்டா இப்படி போடலாம்ல. அப்போது 1/2 இன்ட்டு cos θ, இந்த 1/2 காமனாக எடுத்துட்டேன். 1/2 இன்ட்டு cos θ sin θ இருக்குது. இப்போ இந்த cos θ sin θ பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு? sin 2θ is equal to 2 sin θ cos θன்னு இருக்கா? இப்போ இந்த 2 மறுபடியும் நான் கீழே கொண்டு வந்துட்டா இந்த இது வந்துச்சா? இப்போது மறுபடியும் 1/2 இன்ட்டு 1/2 sin 2θ இதான வருது. ஸோ 1/4 sin 2θ இதுதான் உங்களுக்கு ஆன்சர். இப்போ இந்த 2θக்கு பதிலாக இந்த 15 சப்ஸ்டிட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது. θக்கு பதிலாக 15 சப்ஸ்டிட் பண்ணால் sin 30 வருதா? sin 30 is equal to 1/2. அப்போ மறுபடியும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1/8. இதுதான் ஃபைனல் ஆன்சர். இது நான் 7.5ன்னு போட்டிருக்கனால மேபி கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு வந்து 7 1/2ன்னு கொடுத்தா அது வந்து 15/2ன்ற டேர்ம்ஸ் இருக்கும். ஓகே, இது இப்படி போட்டிங்கன்னா 15/2 தானே. இப்போ இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் θ/2 டேர்மில் இருக்குன்ற மாதிரி. அப்போயே உங்களுக்கு θ/2 இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு மனப்பாடாகும். ஓகே, அடுத்து போவோம். இது நம்ம இப்போ பார்த்தது தான். சைன் வச்சு பார்த்தோம். இப்போ இங்கே காஸ் வச்சு பார்க்குறோம். 20 40 80 இருக்குது. இது மூணுத்துக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா 1/4 cos 3θ இன்ட்டு cos 60. cos 60ங்கிறது 1/2. ஓகே, இப்போ நீங்கள் 3θ 3 × 60 cos 60 இங்கேயும். ஸோ 1/2 இன்ட்டு 1/2 இன்ட்டு 1/4 இந்த ஆன்சர் எவ்வளோ? 1/8 1/16. அடுத்து போகலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக 12ஓட 60 - θ இருக்குது. 60 + θ இது கிடையாது. இது வந்து 54. 54 இஸ் நாட், இது ரெண்டுத்துக்குமே ரிலேட்டட் கிடையாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா நமக்கு 60 - 12 வந்து 48 இருக்குது. 60 + 12 72 நமக்கு வேணும். கரெக்டாக 72 இருந்தால் தான் நீங்கள் அதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணுறோன்னா 72 மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ண போகிறோம். sin 12 sin 48 sin 72 into sin 54 into 1/sin 72. ஓகேவா? இப்போ இது ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா அதே வேல்யூ தானே வருது. அதுக்காக தான் மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ணிட்டா இது உங்களுக்கு கிடச்சிருச்சு. இது என்னது? 1/4 sin 3θ sin 36 வரும் இன்ட்டு sin 54 இன்ட்டு 1/sin 72. ஓகேவா? இப்படி இருக்கா உங்களுக்கு? இப்போது இந்த sin 54ங்கிறது 54 36 ஆட் பண்ணால் 90 இருக்கா? sin A sin B அந்த டேர்மில் இருக்குது. ஓகே, sin 54 இருக்குன்னா இதை வந்து நீங்கள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் காசாக மாற்றணுன்னா cos of 36ன்னு மாறுமா? ஸோ sin 36 இருக்குது, cos 36 இருக்குது. ஏன் இங்கேயே வந்து நான் இந்த 36 54 இதெல்லாம் வச்சு நான் சப்ஸ்டிட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 36 54க்கு நான் வேல்யூ கொடுத்துருக்கேன். அதை வச்சு நான் உங்களுக்கு வந்து அது ரொம்ப இழுக்கும். சரியா? பட் இப்படி போட்டிங்கன்னா எப்படி ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். 1/4 ஆல்ரெடி இருக்குது, இதை தனியாக விட்டுருவோம். sin 36 cos 36ன்னு மாறிடும். அது sin 54 is equal to cos 36. ஓகே, cos 36 into 1/sin 72 இருக்குது. இப்போ இதை பார்த்தா என்ன இருக்குது? sin θ cos θன்னு இருக்குது. sin θ cos θ மல்டிப்ளை ஆச்சுன்னு என்ன சொன்னேன்? sin 2θ is equal to sin 2θ divided by 2 is equal to sin θ cos θன்னு இருக்கா? அப்போ இந்த sin 2θங்கிறது இதோட மல்டிப்ளை பண்ணால் sin 2 × 36 sin 72 divided by 2 into 1/sin 72. ஆல்ரெடி 1/4 இங்கே இருக்குது இல்லையா?
இந்த sin 72 கேன்சல் ஆகிடும். உங்களுக்கு ஆன்சர் 1/8. புரிஞ்சுதா? நான் இந்த 54 cos 36 மாற்றினேன். இது வந்து sin of 90 minus 36 இப்படி இருக்குது. அப்போ அது is equal to cos 90 minus 36 என்ன? sin of 54. அப்போ இது cos 36. ஸோ இது ரெண்டு ஈக்குவல். நான் அதுக்கு பதிலாக cos 36ன்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? புரிஞ்சதில்ல? அடுத்து போகலாம். ஓகேவா? இப்படி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த சம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். 1 minus tan x 1 plus tan xலாம் மல்டிப்ளை பண்ணி ஒரு வேல்யூ வரும். அதை வச்சு இதை இது பண்ணி அந்தளவுக்கு லென்த்தி ப்ராசஸ் நீங்கள் போகணுன்னு கேட்டால் அவசியம் கிடையாது. இங்கே தான் வந்து நான் சப்ஸ்டியூஷன் மெத்தடுன்னு ஒன்று சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? அந்த சப்ஸ்டியூஷன் மெத்தடை நம்ம இங்கே தான் யூஸ் பண்ண போகிறோம். தீட்டாக்கு ஒரு வேல்யூ கொடுத்து நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் தீட்டாக்கு வந்து 45 கொடுத்தீங்க, 45 டிகிரி தான் மோஸ்ட்லி நான் கொடுத்து செக் பண்ண சொல்லுவேன். ஏன்னா அது வந்து ஒரு இன்டர்மீடியட் வேல்யூ. அதை வச்சு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா முடியும். அது எப்போனா சைன் அண்ட் காஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி போடலாம். இங்கே 1 minus tan x டினாமினேட்டருக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் மோஸ்ட்லி தீட்டா வேல்யூ சூஸ் பண்ணுவீங்க. சரி, இங்கே 1 minus tan xல தீட்டா ஈக்குவல் டு 45 சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா tan 45 இஸ் ஈக்குவல் டு 1. அப்போ இங்கே 1 கேன்சல் ஆகிடும், 0 ஆகிடும். டினாமினேட்டரில் 0 வராத மாதிரி தான் நீங்கள் வேல்யூ சூஸ் பண்ணணும். ஸோ தீட்டா ஈக்குவல் டு 30 டிகிரி கொடுங்க, இல்லை tan 0 கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். சரியா? இங்கே 0 கொடுத்தா ஏதாவது ப்ராப்ளமானு பாருங்கள். இங்கே 0 கொடுத்தா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா எங்கேயுமே வந்து டினாமினேட்டரில் 0வோ இல்லை கேன்சல் ஆகாத மாதிரியோ இல்லை. sin 0வும் 0 தான், tan 0வும் 0 தான். இதே இங்கே வந்து காட் கொடுத்தாங்கன்னா காட் 0ங்கிறது நாட் டிஃபைன். அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணவே கூடாது. சரியா? இந்த இதில் பெஸ்ட் வேல்யூ 0 போட்டிங்கன்னா. ஸோ 1 minus sin square 0 இருக்குது, 2 sin square 0. இது எப்படி 0 தான். ஸோ 1 இங்கே இருக்குது வெளியே. உள்ளே வந்து 1 plus tan 0 0 divided by 1 minus tan 0 0. 1/1 1 தான் ஆன்சரு. ஓகே, இது எல்லாத்தையும் சேர்த்து 1ன்னு போட்டுக்கிறேன். ப்ளஸ் இதையும் நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா 1 தான் வரும். ஸோ இப்போ என்ன வருது? 2 into 1 2. இவ்வளோ தான். இதுதான் ஆன்சர். நீங்கள் இதை சால்வ் பண்ண அவசியமே இல்லை. டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணணும். பட் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் எதை வச்சு சப்ஸ்டியூட் பண்ணணும். பிகாஸ் உங்களுக்கு மொத்தமாக நான் சொன்னதில் 0 30 45 60 90 5 வேல்யூ இருக்குது. அதில் எது பெஸ்ட்டுன்னு பார்க்கணும். tan இருந்துட்டால் 90 சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா 90ல் நாட் டிஃபைன்டு வரும். ஸோ அந்த மாதிரி எது பெஸ்ட்டோ அதை சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கப்புறம் வரது எல்லாமே நம்ம சப்ஸ்டியூஷன் பேஸில் தான் முக்கால்வாசி பார்க்க போகிறோம். இது எடுத்து பார்ப்போம். இது எப்படின்னா ரூட் ஆஃப் 2 ப்ளஸ் ரூட் ஆஃப் 2 ப்ளஸ் 2 இன்ட்டு காஸ் 4 தீட்டா. ஓகேவா? இப்படி இருக்குது காஸ் இது. ஓகே, ஸோ இப்படி இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். பட் இங்கே நம்ம தீட்டாவுக்கு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். தீட்டா ஈக்குவல் டு 0 சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? இங்கே காஸ் ஆஃப் 4 இன்ட்டு 0 காஸ் 0 காஸ் ஆஃப் 4 வந்து 4 இன்ட்டு 0 காஸ் 0 வந்து 1. ஓகேவா? நான் ஏன் வந்து தீட்டா ஈக்குவல் டு 0 இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன், வேறு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம், நான் வேறு சப்ஸ்டியூட் பண்ணலாம். 4 தீட்டா இருக்குது, அதாவது 4 இன்ட்டு தீட்டா இருக்குது. தீட்டாக்கு ஒரு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா இன்ட்டு 4 ஆகும். அப்போ இன்ட்டு 4 பண்ணால் ஒரு பர்டிகுலர் வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு தான் நீங்கள் போடுவீங்க. இல்லை, நீங்கள் தீட்டா ஈக்குவல் டு 15 சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும், 60 கிடைக்கும். அப்போ அதை பேஸ் பண்ணி நீங்கள் போடலாம். நான் இங்கே 0 போட்டாலே எனக்கு வந்து கேன்சல் ஆகிடும். இது மொத்தமாகவே 1 ஆகிடும். 2 இன்ட்டு 1 இருக்குமா? இது வந்து 2 காஸ் 4 தீட்டா இருக்குது. தீட்டாக்கு பதிலாக 0 சப்ஸ்டியூட் பண்ணால் காஸ் 4 இன்ட்டு 0 வந்து 1. ஸோ 2 இன்ட்டு 1 இருக்கும். 2 தான் ஆன்சரு. ரூட் ஆஃப் 2 + 2 உள்ள. அப்போ ரூட் ஆஃப் 4, ரூட் 4ங்கிறது 2 தான். மறுபடியும் ரூட் ஆஃப் 2 + 2 இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 2 தான் உங்களுக்கு ஆன்சர். ஃபைனல் ஆன்சர் 2 தான். ஓகேவா? புரிஞ்சுதா? இது தான் உங்களுக்கு இது சப்போஸ் நான் லாங் மெத்தடில் எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். ஓகேவா? லாங் மெத்தடில் நீங்கள் போடலாம், அதுவும் தப்பு இல்லை. அது நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு நான் காமிக்கிறேன். இப்போது நம்ம பேசிக்காக ஒரு இது படிச்சிருப்போம். காஸ் ஸ்கொயர் தீட்டாவை 2 cos square theta is equal to 1 plus cos 2 தீட்டான்னு. ஓகே, இது எப்படி படிச்சிருப்பீங்கன்னா cos square theta is equal to 1 plus cos 2 theta divided by 2ன்னு படிச்சிருப்பீங்க. நான் இப்போ இந்த இதை 2 அங்கே கொண்டு போயிட்டா 1 plus cos 2 தீட்டான்னு இருக்கும். ஓகேவா? இதே 1 plus cos 4 தீட்டான்னு இருக்குன்னா இங்கே வந்து cos square 2 தீட்டான்னு இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அப்படி இருந்தால் தான் இங்கே வந்து 4 தீட்டாவாக மல்டிப்ளை ஆகும். ஓகே, காஸ் ஸ்கொயர் 2 தீட்டா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காஸ் ஸ்கொயர் 2 தீட்டான்னு இங்கே இருக்குது. இப்போ இதுலேருந்து 2 நான் காமனாக எடுத்தால் இந்த ஒரு பர்டிகுலர் இதில் மட்டும் 1 + cos 4 தீட்டான்னு இருக்கா? இங்கே நான் என்ன சொன்னேன்?
1 plus cos 4 theta divided by 2 is equal to cos square 2 theta. அப்போ இந்த 2 நான் இங்கே கொண்டு போயிட்டா 1 plus cos 4 theta ஆகுமா? ஸோ இது வந்து 2 into 2 cos square 2 thetaன்னு இருக்குது. ஓகேவா? இதுதான் உங்களுக்கு உள்ளே இருக்க வேல்யூ. இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4 cos square 2 theta. இதுக்கு தனியாக ரூட் எடுக்கிறோமா? இப்படி ரூட் எடுத்தால் என்ன வருது? 2 cos 2 theta இருக்குது. வெளியே இன்னொரு ரூட் இருக்குது, 2 ப்ளஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ இது நம்ம ஃபஸ்ட்டு இருக்க இந்த பார்ட்டை நான் சால்வ் பண்ணால் எனக்கு இந்த வேல்யூ வருது. இதை நான் இங்கே சப்ஸ்டிட் பண்ணால் இந்த வேல்யூ வந்து ரூட் எடுத்தால் 2 cos 2 theta வருது. இதை நான் இங்கே சப்ஸ்டிட் பண்ணால் இப்படி வருதா? இப்போ மறுபடியும் இதுலேருந்து நான் 2 காமனாக எடுத்தால் 1 ப்ளஸ் cos 2 thetaன்னு இருக்கா? இப்போ இங்கே இது வந்துருச்சா? இதை நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 2 cos square theta. 2 into 2 cos square theta. இதுக்கு ரூட் எடுத்தால் என்ன வருது? இது வந்துட்டு 4 இருக்கும். 4ங்கிறது 2ஆக மாறிடும். 2 cos theta. 2 cos thetaன்னு வருதா உங்களுக்கு? இதுதான் உங்களோட ஆன்சராக இருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் சொன்னப்போ வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து டேரெக்டாக 2ன்னு கிடச்சது இல்லை. ஆப்ஷன்ஸில் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. 2 cos theta, 2 sin theta, cos theta, இன்னொன்று tan theta, இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அங்கே தீட்டாக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணீங்க? 0. அதே வேல்யூ ஆப்ஷன்ஸ்லேயும் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கணும். எந்த வேல்யூவில் வந்து உங்களுக்கு வந்துட்டு அதே கிடைச்ச ஆன்சரே கிடைக்குதோ அதுதான் உங்கள் ஆப்ஷன். இப்போ இதை எடுத்துக்கோங்க. tan 0 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 0, cos 0 சப்ஸ்டிட் பண்ணால் 1, இது sin 0 வந்து 0 தான், அல்டிமேட்லி இது 0 வரும். 2 into cos theta, இதுக்கு நீங்கள் 0 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா என்ன வருது? 2 வருது. ஸோ இதுதான் உங்களோட ஆப்ஷன் 1 தான் ஆன்சர். அந்த 2 cos thetaங்கிறது இங்கே உங்களுக்கு எப்படி கிடச்சிருக்கு. இப்படி நீங்கள் இத்தனை ஸ்டெப் போட்டு இதை ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் சால்வ் பண்ணிட்டுருக்கிறதுக்கு தீட்டாக்கு டைரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அதுதான் நான் சொன்னது. ஓகே, அடுத்து இனி வரது எல்லாமே நான் சொன்ன மாதிரி நம்ம வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அதுதான் இங்கேயும் பண்ண போகிறோம். a is equal to sin x cos x, b is equal to secant x cosecant xன்னு இருக்குது. ஓகேவா? இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் நான் என்ன சொன்னேன்? சீக்கண்ட்டோ கொசிக்கண்ட்டோ வந்துச்சுன்னா தீட்டா வந்து பார்த்து சப்ஸ்டிட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஏன்னா தீட்டா வந்து நீங்கள் 90யோ 0வோ கொடுத்தா ஏதோ ஒன்றில் நாட் டிஃபைன்டு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி 0வும் 90யும் கொடுக்க முடியும். இந்த மாதிரி டைமில் தீட்டா வந்து 45 கொடுக்குறீங்க. 45 கொடுத்தா ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரே வேல்யூ இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து 1 + √2 + 1 + √2, 2/√2ன்னு இருக்கும் ஏக்கு. சரியா? இது ரெண்டுத்தையும் 40, தீட்டா ஈக்குவல் டு 45 சப்ஸ்டிட் பண்ணால் நீங்கள் வேறு வேல்யூ கூட போடலாம். நான் 45 வச்சுக்கிட்டேன். ஏன்னா 45 வந்து சைன் அண்ட் காசுக்கு வந்து சேமாக இருக்கும், அதனால வச்சுருக்கேன். இப்படி போட்டிங்கன்னா √2 வரும். a is equal to √2. பிக்கு எடுத்திங்கன்னா 2√2 வரும். இதுவும் √2, இதுவும் √2, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 2√2 வரும். இப்போது b வந்து 2√2ன்னு ஆகிடுச்சா? இந்த இடத்துல ஏவோட வேல்யூஸ் ஆப்ஷன்ஸில் ஏவோட வேல்யூ √2ங்கிறத சப்ஸ்டிட் பண்ணுங்கள். சரியா? அதில் எது வந்து 2√2ன்னு வருதோ அதுதான் உங்களோட ஆப்ஷன் ஆன்சர். இப்போ √2 இந்த ஃபஸ்ட்டு இது சப்ஸ்டிட் பண்ணால் 2 into √2 டிவைடட் பை √2 ஸ்கொயர் மைனஸ் 1. √2 ஸ்கொயருங்கிறது 2, 2 - 1 1, 2√2. ஓகே, ஃபஸ்ட்டு இதே வந்துருச்சு. அப்போ ஏ தான் ஆப்ஷன். வேறு எதாவது இதில் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள். 2 into √2 டிவைடட் பை √2 ஸ்கொயர் ப்ளஸ் 1. √2 ஸ்கொயருங்கிறது 2, 2 + 1. இது 2√2 டிவைடட் பை 3ன்னு இருக்குது. இது கிடையாது, உங்களுக்கு 2√2 தான் ஆன்சர். ஸோ ஏ தான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சுதா? சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ இந்த இதில் இல்லை, இதுக்கப்புறம் ஃபியூச்சர் சம்ஸில் வரும், ஒரு 2 ஆப்ஷன் வந்து கான்ட்ராடிக்ட் ஆகுது, ஒரே மாதிரி ஆன்சர் வருது அப்படின்னா இன்னொரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள். தீட்டா ஈக்குவல் டு வேறு வேல்யூ 60யோ 30யோ சப்ஸ்டிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அந்த மாதிரி வரும். நான் அதை காமிக்கிறேன். இது பாருங்கள், தீட்டா ஈக்குவல் டு காட்டு கொசிகண்ட்லாம் இருக்குது. நான் என்ன சொன்னேன்? காட்டு இந்த மாதிரி கொசிகண்ட், அதாவது ஃபஸ்ட்டு இருக்க 3 ஆங்கிள் சைன் காஸ் டேன், இது கீழே எது போயிட்டாலுமே நீங்கள் வந்து 0வும் 90யும் சப்ஸ்டிட் பண்ணுறதுக்கு யோசிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டைமில் 45 இஸ் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனா 30 இல்லை 60 எடுத்துக்கலாம். ஓகே, 45 சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 1 + √2 ப்ளஸ் காட் 45 1 தான், இன்ட்டு 1 - √2 ப்ளஸ் tan 45 1 தான். ஓகே, இங்கே வந்து 2 + √2 இன்ட்டு √2 இருக்குது, -√2, 2 - √2 இருக்கும். a + b, a - b ஃபார்மேட்டில் இருக்குது. அப்படி போட்டிங்கன்னா a² - b², 4 - 2, 2 தான் ஆன்சர். நீங்கள் தீட்டாக்கு என்ன சப்ஸ்டிட் பண்ணீங்க? 45. அதே இது ஆப்ஷன்ஸ்லேயும் சப்ஸ்டிட் பண்ணி 2 எதுக்கு வருதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்து இந்த பார்ட்டோட லாஸ்ட் சம் தான். u⁴n = cos⁴nx sin⁴nxன்னு இருக்குது. 2ux - 3u4 + 1 இது என்னன்னு கேட்குறாங்க. அதாவது u⁴n, இங்கே u⁴6 போட்டிங்கன்னா அது வந்து cos⁴6xங்கிறது தீட்டா ப்ளஸ் sin⁴
6 theta ஓகேவா. அது u power 4 போட்டு இது u power 6க்கு u6க்கு u4 போட்டிங்கன்னா cos power 4 theta plus sin power 4 theta. நீங்கள் sin square theta plus cos square theta 1ன்னு வச்சுட்டு இது எல்லாமே 1ன்னுலாம் போடக்கூடாது, இதெல்லாம் வேறு வேல்யூ தான் வரும் ஓகேவா. ஸோ தெரியாதவங்களை சொல்கிறேன், புரிஞ்சுக்காதவங்களுக்கு சொல்கிறேன். இது போட்டிங்களா இப்போது இங்கே வந்து 2ஓட இருக்குது, அப்போ இது 2ஓட மல்டிப்ளை பண்ணியிருப்பீங்க. இங்கே 3ஆல் இருக்குது, இது 3ஆல் மல்டிப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ இதில் வேல்யூ தெரிஞ்சால் நீங்கள் இங்கே சப்ஸ்டிட் பண்ணிடலாம். இங்கே வந்து காஸ் தீட்டா சைன் தீட்டா இருக்குது. ஸோ தீட்டா வந்து நீங்கள் 0 சப்ஸ்டிட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, 90 சப்ஸ்டிட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஸோ தீட்டா நம்ம வந்து 0 சப்ஸ்டிட் பண்ணால் இங்கே என்ன வருதுன்னு பாருங்களேன். u6க்கு எடுத்துட்டா தீட்டா ஈக்குவல் டு 0னா காஸ் பவர் 6 0, காஸ் பவர் என்ன இதுவாக இருக்கட்டும், காஸ் 0ங்கிறது 1. ஸோ 1 பவர் 6 வந்து 1 தான், ப்ளஸ் சைன் 0 0 தான். அதே தான் இதுக்கும் வரும், u4க்கும் வந்து 1 + 0 தான் இருக்கும், 1 தான் ஆன்சர். ஸோ நமக்கு தீட்டா ஈக்குவல் டு 0 சப்ஸ்டிட் பண்ணால் u6 = 1, u4 = 1 வருதா. இது அப்படியே இங்கே சப்ஸ்டிட் பண்ணால் 2 × 1 - 3 × 1 + 1 = 0 ஈக்குவல் டு 0 தான் வரும். நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இதான் உங்களுக்கு ஆன்சர், ஃபைனல் ஆன்சர். இதை ஆப்ஷனில் வேறு மாதிரி அவங்க கொடுத்துருப்பான், லைக் சைன் தீட்டா, காஸ் தீட்டா, 0 அப்புறம் 1 இப்படி கொடுத்துருப்பாங்க சரியா. 0வும் ஆப்ஷனில் இருக்குது. நீங்கள் இந்த சைன் தீட்டா ஈக்குவல் டு 0 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 0 ஆகும், இது 1 இருக்கும். ஸோ இது ஆப்ஷனில், இது ஆப்ஷன்லன்னு தெரிஞ்சிச்சு. பட் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? கன்ஃபியூஸ் ஆகுதா? இந்த இடத்துல தான் நீங்கள் தீட்டாக்கு பதிலாக வேறு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்க. 90 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு ஆன்சர் வரும், இதுவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 90யும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு தீட்டா ஈக்குவல் டு 45 இல்லை 30 இல்லை 60 இந்த 3ல் ஏதாவது சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கணும் ஓகேவா. அது நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்படி இருக்கும் ஆப்ஷன்ஸ், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ u6 என்னென்னு தெரிஞ்சிருச்சு, u4 என்னென்னு தெரிஞ்சிச்சு. நம்ம தீட்டா ஈக்குவல் டு 45 சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகே, 2 into இது இருக்கட்டும், u6 = sin 6 45 plus cos 6 45 இருக்கா. இந்த sin 45 1/√2 power 6 plus 1/√2 power 6ன்னு இருக்கும். power 6 தான் என்ன, √2 power 6ங்கிறது எப்படி போடுவீங்க, √2³ வந்து 2√2, இதை மறுபடியும் ஸ்கொயர் பண்ணுறீங்க கரெக்டாக, அதுதானே. √2ஓட க்யூபு இன்ட்டு 2 இப்படி தானே போடுறீங்க. ஸோ √2³ வந்து 2√2, 2√2ஓட ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4 × 2 8, 1/8. ஸோ 1/8 + 1/8ன்னு இருக்கும் ஓகேவா, which is 2/8 1/4. 1/4ங்கிறது u6க்கு. இதே மாதிரி u4 கண்டுபிடிச்சிங்கன்னா 1/√2 the whole power 4 plus 1/√2 the whole power 4ன்னு இருக்கும். இது வந்து ஸ்கொயரு இன்ட்டு ஸ்கொயர் பண்ணுங்க, 1/4 வரும். 1/4 + 1/4 which is 1/2. புரிஞ்சதில்ல, 1/4 + 1/4 வரும், இதை ஆட் பண்ணால் 1/2 வரும் சரியா. u4 வந்து 1/2. இப்போ இதெல்லாம் எடுத்து சப்ஸ்டிட் பண்ணால் இங்கே என்ன வருது, 2 × 1/4 - 3 × 1/2 + 1 = 0ன்னு இருக்கா. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 2/2 - 3/2 2 இல்லை 1/2 - 3/2 + 1ன்னு இருக்குது. இதை 1 + 1/2 - 3/2ன்னு எழுதலாமா. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்ன வருது, 3/2 - 3/2 = 0. அப்போது நீங்கள் தீட்டாவுக்கு ஆன்சரில் 0 ஸ்டிக் பண்ணால் போதும். தீட்டா ஈக்குவல் டு 45 சப்ஸ்டிட் பண்ணால் அங்கே எதுவும் வராது. ஸோ ஆன்சர் = 0 தான். ஓகே, மிச்சம் இருக்கிற சம்ஸ்லாம் அடுத்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் சம்ஸ் தான் இருக்குது. இதுவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹோப் திஸ் ஹெல்ப்ஸ்.